டேரக்ட் 5.1 கம்ப்யூட்டர்லேருந்து செக் பண்ணது எப்படின்னு சொல்லி வீடியோ போடுதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஆம்பு ஒரு மேனுவல் ஆம்பு தான். இதில் வந்து 5.1 இது வந்து சப்போட இது ஒரு 7294 5 சேனல் ஐசி. இது ஒரு ப்ரோலாஜிக்கு. இப்போ வந்து டேரக்டில் தான் நான் வச்சுருக்கேன். ஆம்பு வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக சேனலை செக் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இந்த படம் வந்து குருவி. இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி தான். ஆனால் 5.1 டிடிஎஸ் ஃபார்மேட். இது வந்து இப்போ லெஃப்ட் ரைட்டு மட்டும் நான் கொடுத்துருக்கேன். சென்டரையும் சப்பையும் நான் டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்கேன். லெஃப்ட் ரைட் வந்து அந்த ஸ்பீக்கர்லேயும் இந்த ஸ்பீக்கர்லேயும் இருக்குது. கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா 5.1 செட்டப்பில் வச்சுருக்கேன். சென்ட்ரு, சப்வூஃபரு, சைடு ஸ்பீக்கரு ஆனில் இருக்குது. இந்த லெஃப்ட் ரைட்டை மட்டும் இப்போ ப்ளே பண்ணுவேன். இப்போ லெஃப்டோட வால்யூமை மட்டும் வைக்கேன். லெஃப்ட் ரைட்டை வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளே பண்ணுவேன். இப்போ சென்டரில் வாய்ஸ் மட்டும் இந்த பாட்டோட வாய்ஸ் வந்துச்சுல. இப்போ இதே இடத்துல நான் லெஃப்ட் ரைட்டையும் நான் வைக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளே பண்ணுவேன். இப்போ இதே பாட்டுக்கு இதே ஸ்பீக்கரை நான் சரவுண்ட் லெஃப்ட் ரைட்டில் கனெக்ட் பண்ணுவேன். இப்போ இந்த பின்னு வந்து சரவுண்டுக்குள்ளது. இப்போ அது ரெண்டு கம்ப்யூட்டரில் இருக்குது. இப்போ சரவுண்டோட வால்யூம் வச்சுருக்கேன். இதோட பிக்கப்பு வருது பாருங்கள். இது வந்து நான் வெறும் கையில் தான் வச்சுருக்கேன். இன்னும் சிக்னல் கொடுக்கல. இப்போ கம்ப்யூட்டர்லேருந்து இதோட சிக்னலை கொடுப்போம் நம்ம. சென்ட்ரும் சப்பும் இது லெஃப்ட் ரைட்டு. இது வந்து சரவுண்ட் லெஃப்ட் ரைட்டு இப்போ கொடுத்துருக்கேன். இந்த பின்னு இப்போ வந்து இந்த பின்னை அங்கே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த சப்புக்குள்ளது லெஃப்ட் ரைட்டே நான் உருவி விட்டுருந்தேன். இங்கே சென்ட்ரும் சரவுண்ட் லெஃப்ட் ரைட் மட்டும்தான் கனெக்டில் இருக்குது. இப்போ நான் அந்த சாங்கை ப்ளே பண்ணுவேன். இப்போ வந்து சப்பையும் சேர்த்து கொடுத்துடலாம். சப்பு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. லெஃப்ட் ரைட்டு சப்பு சென்டர் மட்டும் ஆனில் இருக்குது. இப்போ